இருமல் நோயை பற்றி பார்க்கலாம். காஃப் இது நுரையீரலில் காணப்படுகின்ற தொற்று, தொண்டையில் உள்ள ஏதாவது தொற்று, இவைகளினால் ஏற்படுகின்ற இரிட்டேஷன் தான் இருமலாக வெளிப்படுகின்றது. இந்த இருமல் நோய்க்கு சித்த மருத்துவத்தில் துளசிச்சாறு மிக சிறந்த மருந்து. அது வெண் துளசியாக இருக்கட்டும், இல்லை என்றால் கருந்துளசியாக இருக்கட்டும், துளசியினுடைய இலைச்சாறை எடுத்து அதில் சம அளவு தேன் கலந்து காலை ஒரு 5 ml, மதியம் ஒரு 5 ml, இரவு ஒரு 5 ml 3 வேளை கொடுக்கலாம். வெந்நீர் அடிக்கடி பருக வேண்டும். ஆடாதோடை இலைச்சாறு, தூதுவளை இலைச்சாறு, அதனுடன் மிளகு சேர்த்து ஒரு 5 மிளகு சேர்த்து கொடுக்கும் பொழுது இருமல் நோயிலிருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். பாலில் மிளகு கலந்து குடிக்கலாம். வெந்நீரில் சுக்கு கலந்த வெந்நீர் அடிக்கடி குடித்து வரலாம். அடுத்ததாக சீரக தண்ணீர் இருமல் நோய்க்கு மிகவும் சிறந்தது. காலை, மதியம், இரவு 3 வேளை சீரக தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். இனி கற்பூரவல்லி இலைச்சாறு, கற்பூரவல்லி இலைச்சாறு, வெற்றிலைச்சாறு, துளசிச்சாறு, இந்த 3ஐயும் சம அளவில் எடுத்து அதில் சம அளவில் தேன் கலந்து அதில் ஒரு 5 மிளகை பொடித்து போட்டு அதை 1 டீஸ்பூன் காலை, இரவு 2 வேளை கொடுக்கும் பொழுது அந்த இருமல் நோய் முற்றிலும் நீங்கிவிடும். ஆகவே இருமல் நோய்க்கு இதை எளிய முறையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இருமலிலிருந்து விடுதலை கிடைக்கும்.